பரிசுத்தமும் கனம் நிறைந்த எங்கள் பரலோக பிதாவே, தர்மியான நாளுக்கு நமக்கு நன்றி செலுத்துகிறோம். சரி பிதாவே, வாக்கு மாறாதவரே, வல்லமை நிறைந்த எங்கள் பரலோக பிதாவே, எங்கள் பரிசுத்தரே, சேரிகளின் தகப்பனே, மகத்துவம் உள்ளவரே, மகிமையின் ராஜனே, உமக்கு ஸ்தோத்திரம். நேற்றும் இன்றும் மாறாத எங்கள் பரலோக பிதாவே, தர்மியான நாளுக்கு நமக்கு நன்றி செலுத்துகிறோம். நம்முடைய சமூகத்தில் மறுபடியாய் நீர் எங்கள் கொடுத்த இந்த அருமையான கிருபையின் காரணத்துக்கு நமக்கு நன்றி செலுத்துகிறோம். தேவரே, உம்முடைய நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்தும்படியாகவும் உம்மை துதிக்கும்படியாகவும் இந்த சித்தத்தை நிறைவேற்றும்படியாகவும் எங்களுக்கு நீ ஜீவனை கொடுத்ததுக்கு நமக்கு கோடான கோடி நன்றிகளை செலுத்துகிறோம். இம்மற்றும் எங்களை நடத்தின தெய்வம், இனிமேல் நடத்த வல்லவராயிருக்கிறேன், போதுமானவராயிருக்கிறேன். நம்முடைய சமூகத்தில் எங்களை அர்ப்பணிக்கிறோம், தாழ்த்துகிறோம். மீதியான நேரம் பொழுது எங்களை பொறுப்பேற்று நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் வேண்டிக் கொள்கிற நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. இறைவான ஆவியானவரே, நீர் வரும்போது குறைவுகள் மாறுமே. இறைவான ஆவியானவரே, நீர் வாருமே எங்கள் மத்தியிலே. பரிசுத்த ஆவியானவரே, அன்றைக்கு மேல் வீட்டறையிலே நூற்றி சீஷர்கள் காத்திருந்த பொழுது பரிசுத்த ஆவியானவர் வல்லமையினாலே ஒவ்வொருவரையும் நிரப்பினீரே, அவர்கள் பலப்பட்டார்கள் சொல்லி வேத வசனத்தில் நாங்கள் பார்க்கிறோம். குறைவெல்லாம் நிறைவானதே. எங்களுடைய வாழ்க்கை உணர்ந்து போயிருக்கிற எங்களுடைய வாழ்க்கையை பரிசுத்த ஆவியானவரை உயிரடை செய்யும்படியாக பரிசுத்த ஆவியானவர் காற்று வீசட்டும் எங்கள் மேலே, உலர்ந்து போன சரீரத்தின் மேலே, உலர்ந்து போன எலும்புகளின் மேலே பரிசுத்த ஆவியானவர் ஆசீர்வாதம்படியாய் நாங்கள் அழைக்கிறோம். ஹல்லேலூயா, பிரைஸ் ஜீசஸ், ஹல்லேலூயா. பரிசுத்த பிதாவே, இறைவான ஆவியானவரே, நீர் வரும்போது குறைவுகள் மாறுமே. இறைவான ஆவியானவரே, நீர் வரும்போது குறைவுகள் மாறுமே. நீர் வந்தால் சூழ்நிலை மாறுமே. முடியாததும் சாத்தியமாகுமே. நிறைவே நீர் வாருமே, நிறைவே நீர் வேண்டுமே, நிறைவே நீர் போதுமே. ஆவியானவரே, எங்கள் மத்தியிலே நிராசமாக வனாந்தரமான எங்கள் வாழ்க்கையை வயல் நிலமாய் மாற்றுங்க, பயிர் நிலமாய் மாற்றுங்க, செழிப்பை கட்டளையிடுங்க. இந்த வறுமையெல்லாம் செழிப்பாய் மாறட்டுமே, எங்கள் குறைவெல்லாம் நிறைவாகட்டுமே. வனாந்திரம் வயல்வெளியாகுமே, ஆனது பயிர் நிலமாகுமே. வனாந்திரம் வயல்வெளியாகுமே, பாலானது பயிர் நிலமாகுமே. நீர் வந்தால் சூழ்நிலை மாறுமே. முடியாததும் சாத்தியமாகுமே. நீர் வந்தால்
வந்தால் சூழ்நிலை மாறுமே, முடியாததும் சாத்தியமாகுமே. நிறைவே நீர் வாருமே, நிறைவே நீர் வேண்டுமே, நிறைவே நீர் போதுமே. ஆவியானவரே பலவீனம் எல்லாவற்றையும் பலமாய் மாற்றுங்க. எங்க சுகவீனங்கள் சுகமாய் மாற்றுங்க. எப்பேற்பட்ட பலவீனமாய் இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட கொள்ளை நோயா இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட சுகவீனமாக இருந்தாலும் இந்த உயிர்த்தெழுதல் வல்லமையினாலே பரிசுத்த ஆவியானவரே ஒவ்வொருவரையும் தொடுங்க, சுகத்தை கொடுங்க, பலத்தை கொடுங்க, ஆரோக்கியத்தை கொடுங்க, சௌக்கியத்தை கொடுங்க. பரலோக பிதாவே பரிசுத்த ஆவியானவரே அழைக்கிறோம். ஹல்லேலூயா. ஒவ்வொருவரையும் தொடுங்க ஆண்டவரே. பலவீனமாக இருக்கிறவர்கள் ஒவ்வொருவரையும் தொடுங்க. சுகவீனமாக இருக்கிறவர்களை தொடுங்க ஐயா. பரிசுத்த ஆவியானவரே வார்த்தையை அனுப்பி ஒவ்வொருவரையும் தொடுங்க. தலையிலிருந்து உள்ளாங்கால் வரைக்கும் எலும்புகள், நரம்புகள், தசைகள் எல்லாவற்றையும் ஆணிப்பான கரத்தை நிர்வகித்து ரத்தம் பூசப்படட்டும். இப்பொழுது அற்புத சுகத்தை பெற்றுக்கொள்ளத்தக்க தேவன் கிருபை பாராட்டுங்க. ஹல்லேலூயா. பலவீனம் பலனாய் மாறுமே, சுகவீனம் சுகமாய் மாறுமே. பலவீனம் பலனாய் மாறுமே, சுகவீனம் சுகமாய் மாறுமே. நீர் வந்தால் சூழ்நிலை மாறுமே, முடியாததும் சாத்தியமாகுமே. நீர் வந்தால் சூழ்நிலை மாறுமே, முடியாததும் சாத்தியமாகுமே. நிறைவே நீர் வாருமே, நிறைவே நீர் வேண்டுமே, நிறைவே நீர் போதுமே. ஆவியானவரே நிறைவே நீர் வாருமே, நிறைவே நீர் வேண்டுமே, நிறைவே நீர் போதுமே. Holy Spirit, we welcome you in our midst. பரிசுத்த ஆவியானவரே உம்மை நாங்கள் அழைக்கிறோம். Thank you Jesus for everything that you have done in our lives. இயேசு கிறிஸ்துவே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீ பாராட்டின தயவுக்காய், உடைய கிருபைக்காய், உடைய இரக்கத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் இயேசு கிறிஸ்துவே. Thank you Jesus Christ for your grace and mercy. Thank you for your anointing. Thank you for your strength that you have given to us. You have healed our sick. வியாதிகளை நீர் குணமாக்கி இருக்கிறீங்க. சுகத்தினால எங்களை இடை கட்டி இருக்கிறீங்க. குறைவெல்லாம் நிறைவாக்கி இருக்கிறீங்க. பரிசுத்த ஆவியானவரே நீர் மாத்திரமே மகிமைப்படுங்க. Holy Spirit, you alone be honored. God Almighty, you alone be glorified and magnified, O Father. We lift your name alone. உம்மை உயர்த்துகிறோம் எங்கள் இயேசுவே. பரிசுத்த ஆவியானவரே, thank you Jesus for everything that you have done in our lives.
நன்றி இயேசுவே, நீர் செய்த சகலவித நன்மைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். உமக்கே சகல துதி கன மகிமை மாட்சிமை புகழ் உமக்கே உண்டாகட்டும். மீதியான நேரம் முழுவதும் எங்களை பொறுப்பேற்று we give all the glory and honor to you. The rest of the time you take control of Father. We submit ourselves into your mighty presence. Amen. உம்முடைய சமூகத்தில் எங்களை அர்ப்பணிக்கிறோம். மீதியான நேரம் முழுவதும் எங்களை பொறுப்பேற்று நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிய நல்ல பிதாவே. ஆமென். ஆமென். கர்த்தர் தம்மை நம்மை ஆசீர்வதிப்பாராக. Hallelujah. Praise Jesus. Jesus. கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. இந்த ஆன்லைன் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினத்தில் ஆதியாகமம் 6ஆம் அதிகாரத்தில் 8வது வசனத்தில் பார்க்கும்பொழுது, நோவாவுக்கு கர்த்தருடைய கண்களிலே கிருபை கிடைத்தது. அன்றைக்கு இருந்த ஜனங்களிலே நோவாவுக்கு மாத்திரமே கிருபை கிடைத்தது. ஆதாம் அவனுடைய சந்ததியிலே தான் நோவா வந்தார். ஒரு சந்ததி ஆண்டவருக்கு பிரியமில்லாத ஒரு சந்ததியாய் ஆதாமுடைய மகன் காயின், அவருடைய சந்ததி தேவனுக்கு பிரியமில்லாத ஒரு சந்ததியாய் தேவனை விட்டு விலகி ஜீவிக்கிற ஜனங்களாய் மாறினார்கள். ஆதாமும் ஏவாளும் தேவன் எனக்கு வேறொரு புத்திரனை கொடுத்தார் என்று சொல்லி அவனுக்கு சேத் என்று பெயரிட்டார்கள். சேத்துக்கு ஒரு குமாரன் பிறந்தான், அவனுக்கு ஏனோஸ் என்று பெயரிட்டான். அப்பொழுது மனுஷர் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ள ஆரம்பித்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ சேத்தினுடைய வம்சத்தில் வந்த ஏனோஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு மகன் பிறக்கிறார் சேத்திற்கு. அப்பொழுது மனுஷர் எல்லோரும் கர்த்தரை தொழுது கொள்ள ஆரம்பித்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ இந்த நாள் இடைவேளை இப்படியாக இந்த ஜனங்கள், இந்த சந்ததிகள் பெருகிக் கொண்டே இருக்கிற பொழுது, நோவாவின் காலத்திலே பார்க்கும் பொழுது மனுஷர்கள் பூமியிலே பெருக துவங்கினார்கள் என்று பார்க்கிறோம். தேவகுமாரர்கள் மனுஷகுமாரத்திகளை அதிக சௌந்தரியம் உள்ளவர்கள் என்று கண்டு அவர்களுக்குள்ளே தங்களுக்கு பெண்களை தெரிந்து கொண்டார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவகுமாரர் யார்? தேவகுமாரர்கள் தள்ளப்பட்ட தூதர்கள். அதுக்கு உதாரணம் அவர்களை வேற்று கிரகவாசிகள் என்று சொல்லலாம். இன்றைக்கும் நிறைய இதனுடைய பார்க்கும் பொழுது வேற்று கிரகவாசிகள் இருக்கிறார்கள் என்று சொல்லி கொண்டு இருக்கிறாங்க. அவள் பரலோகத்திலிருந்து வருகிறதில்லை, ஆனால் தள்ளப்பட்ட தூதர்கள் இப்படியாக ரூபங்களை எடுத்துக்கொண்டு அவர்கள் மனுஷர்கள் மத்தியிலே அன்றைக்கே கிரியை செய்திருக்கிறார்கள். நோவாவின் காலத்தில் இவர்கள் தான் தேவகுமாரர்கள். அப்போ இவர்களுக்கு பிறந்த மனுஷகுமாரத்திகளுக்கும் இந்த தேவகுமாரர்களுக்கும் பிறந்தவர்கள் அவர்கள் எப்படி இருக்கிறார்கள் சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆதியாகமம் 6ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தில் பார்க்கும் பொழுது, அந்நாட்களில் ராட்சதர் பூமியிலே இருந்தார்கள். பின்பு தேவகுமாரர் மனுஷகுமார்த்திகளோடு கூடுகிறதுனாலே இவர்கள் அவர்களுக்கு பிள்ளைகளை பெற்றெடுத்த போது இவர்களுக்கு பூர்வத்தில் பேர் பெற்ற மனுஷராகிய பலவான்கள் ஆனார்கள். அப்போ ராட்சதர்கள் வேற, பலவான்கள் வேற. மனுஷனுக்கு அப்பாற்பட்ட சக்தி உடையவர்களாக அவர்கள் வேற்று கிரக வாசிகளாக இன்றைக்கு நாம் சொல்லி கொண்டிருக்கிறோம். ஏலியன்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். இவர்கள் யார் என்று சொன்னால், மனுஷகுமார்த்திகளோடு இந்த தள்ளப்பட்ட தூதர்கள் இணைந்தபடினாலே அவர்களுக்கு பிறந்த அவதாரங்கள். அவதாரம் என்று சொல்கிறாங்க. பார்க்கும் பொழுது இன்றைக்கும் அநேக 10 தலையும் 10 கை, பார்ப்பதற்கு முகங்கள் பயங்கர விகாரமாய், கண்கள் பெரிதாய், மூக்கு பெரிதாய், தலை பெரிதாய், இப்படியாக அவலட்சணமான சில சிலைகளை நாம் பார்க்க முடியும். இதெல்லாம் எப்படி மனுஷனுடைய எண்ணத்தில் உதித்தது? அவனாக கற்பனையாக செய்திருக்கிறானா? இல்லவே இல்லை. 7ஆம் வசனம், அந்த வெட்டு கிளிகளின் உருவம் யுத்தத்திற்கு ஆயத்தம் பண்ணப்பட்ட குதிரைகளுக்கு ஒப்பாய் இருந்தது. அவைகளுடைய தலைகளின் மேல் பொன்மயமான கிரீடம் போன்றவர்கள் இருந்தன. அவைகளின் முகங்கள் மனுஷருடைய முகங்களுக்கு போல் இருந்தன.
அவைகளுடைய கூந்தல் ஸ்திரீகளுடைய கூந்தல் போல் இருந்தது. அவைகளின் பற்கள் சிங்கங்களின் பற்களைப் போல் இருந்தது. இரும்பு கவசங்கள் போல் மார்க்கவசங்களும் அவைகளுக்கு இருந்தன. அவைகளுடைய சிறகுகளின் இரைச்சல் யுத்தத்திற்கு ஓடுகிற அநேக குதிரைகளினுடைய புண்ட ரதங்களின் இரைச்சலுக்கு ஒப்பாய் இருந்தன. அவைகளின் தேள்களின் வாள்களுக்கு ஒப்பான வாள்களையும் அந்த வாள்களின் கொடுக்குகளையும் உடையவர்களாய் இருந்தன. இதனுடைய காரியத்தை பார்க்கும் பொழுது அவதார் என்று சொல்லிக்கூடிய ஒரு படம், ஜேம்ஸ் கேமரூன் என்பவர் அவதார் என்று சொல்லி படத்தை எடுத்தார். அந்த படத்தில் இருக்கிற அந்த உருவ அமைப்புகள் எல்லாம் பார்க்கும் பொழுது அது கற்பனையாக இருந்தாலும் வேதத்திலே சொல்லப்பட்ட காரியத்தான் அந்த ஏலியன்ஸ். அப்போ அந்த தேவகுமாரர்களுக்கும் மனுஷ குமாரத்திகளுக்கும் பிறந்தவர்கள் தான். ஒரு கற்பனை கதையாக இது வெளிப்படுத்தின விசேஷம். ஒருவேளை அது உருவக மொழியாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. உருவக மொழியாக எழுதப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இல்லை, உருவக மொழி அல்ல, உண்மையான காரியத்தை தான். அன்றைக்கு நோவா காலத்திலே இப்பேற்பட்ட அந்த அவதாரங்கள், அதாவது மனுஷ குமாரத்திகளுக்கும் தேவகுமாரர்களுக்கும் பிறந்த தள்ளப்பட்ட தூதர்களுக்கும் மனுஷ குமாரத்திகளுக்கும் பிறந்தவர்கள் தான் இந்த ஏலியன்ஸ். அப்போது வேதத்தினுடைய சம்பவங்கள் எல்லாம் இன்றைக்கும் நிரூபணமாய் கொண்டிருக்கிறது. அப்போ அன்றைக்கே தேவன் அளித்தது திரும்பவுமாக மனுஷனை சரிப்படுத்துவதற்காக, அவனை திருத்துவதற்காக தேவன் திரும்பவுமாக இந்த ஜந்துக்கள் எல்லாம் வரப்போறதில்லை, இந்த அவதாரங்கள்லாம் வரப்போறதில்லை. மனுஷனை கொல்லும்படியாக தேவன் திரும்பவுமாக இந்த தள்ளப்பட்ட தூதர்களுக்கு தேவன் திரும்பவுமாக அதை அந்த மனுஷனை கொல்லும்படியாக, ஒரு பங்கு மனுஷர்களை கொல்லும்படியாக தேவன் அவர்களை வெளியே விடுகிறார். தேவகுமாரர்கள் ஆதாமனுடைய சந்ததியிலே வந்தவர்கள் தேவகுமாரர்கள் என்று தேவனால் சிருஷ்டிக்கப்பட்ட போது அவர் தேவகுமாரர்களாக இருந்தாங்க. ஆதாமும் ஏவாளும் தேவகுமாரனும், ஏவாள் தேவகுமாரத்தையுமாய் இருந்தான். ஆனால் பாவம் வந்த பொழுது அவர்கள் தேவனுக்கு பிரியமில்லாமல் கீழ்ப்படியாமல் போன பொழுது அந்த தேவகுமாரர் தேவகுமாரத்தி என்ற அந்தஸ்தை தேவன் எடுத்து போட்டார். அந்த மகிமையும் தேவனுக்கு ஒப்பான அந்த சாயலையும் தேவனுக்கு ஒப்பான அவருடைய ரூபத்தையும் தேவன் அவர்களிடத்திலிருந்து எடுத்து போட்டு அவர்களை சாபமாய் அவர்களை மகிமையற்றவர்களாக தேவனுக்கு பிரியமில்லாத ஒரு சனமாக அந்த சந்ததி வந்து கொண்டிருக்கிறது. தேவன் என்னதான் திரும்பவுமாக தேவனிடத்தில் அவர்கள் ஒப்புரவாயிருந்தாலும் ஆபேல் தேவனிடத்திலே ஒப்புரவானான். காணிக்கையை செலுத்தின பொழுது தேவன் ஆபேலுடைய காணிக்கை அங்கீகரித்தார். ஆனால் காயினுடைய காணிக்கையை தேவன் அங்கீகரிக்கவில்லை. ஆபேலை அங்கீகரித்தது மாத்திரமல்ல, காணிக்கையும் அங்கீகரித்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் அவனுடைய சந்ததி குறித்து அங்கு சொல்லப்படவில்லை. அதற்கு முன்பாக காயின் தன் சகோதரனாகிய ஆபேலை கொன்றது நிமித்தமாக அவனுடைய சந்ததி குறித்து அங்கு சொல்லப்படவில்லை. அதற்கு பதிலாக ஆதாமும் ஏவாளும் சேத்தை பெற்றெடுக்கிறார்கள். அதிலிருந்து ஒரு சந்ததி வந்து கொண்டிருக்கிறது. தேவனுக்கு பிரியமுள்ள சனங்களாக வந்து கொண்டிருக்கிறாங்க. காயினுடைய சந்ததியும் வந்து கொண்டிருக்கிறது. ஒன்று ஆதாமனுடைய சந்ததியில் ரெண்டாக பிரிந்து ஒரு சந்ததி தேவனுக்கு பிரியமுள்ள ஒரு சந்ததியாக, ஒரு சந்ததி தேவனுக்கு பிரியமில்லாத ஒரு சந்ததியாக வந்து கொண்டிருக்கிறது. இதற்கிடையிலே நடந்த காரியம்தான் இங்கே ஆதியாகமம் 6ஆம் அதிகாரம். மனுஷர் பூமியில் மேல் பெருக துவங்கி அவளுக்கு குமாரத்திகள் பிறந்த பொழுது, ஆதாமனுடைய சந்ததியில் வந்தவர்கள் தான் மனுஷர்கள். இது தெளிவாக சொல்லப்பட்ட. அப்போ மனுஷர்கள் பெருக துவங்கும் பொழுது குமாரத்திகள் பிறந்த பொழுது தேவகுமாரர். இந்த தேவகுமாரர் யார்? தேவகுமாரர்கள் தள்ளப்பட்ட தூதர்கள். எப்போது ஆதாமும் ஏவாளும் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் போனார்களோ அப்போ தேவ குமாரனும் குமார்த்தியா இருந்த அந்தஸ்தை எடுத்து போட்டுட்டார் தேவன்.
அதைப்போல இந்த தேவகுமாரர்கள் என்று சொல்லப்படுகிறவர்கள் தள்ளப்பட்ட தூதர்கள். இந்த தூதர்கள் மனுஷனோடு சம்பந்தம் கலந்து மனுஷகுமார்த்திகளை திருமணம் செய்கிறதா இங்கே சொல்லப்பட்டிருக்கு. அதனால தான் மேலே முதல் வசனத்தில் மனுஷர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது, 2வது வசனத்தில் தேவகுமாரர்கள் மனுஷகுமார்த்திகள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ அவர்களுக்கு பிறந்த ஒரு சந்ததி, இந்த தள்ளப்பட்ட தூதர்களுக்கும் மனுஷகுமாரர்களுக்கும் பிறந்த ஒரு சந்ததியும் வந்து கொண்டது. அதுதான் துன்மார்க்கமான சந்ததியாய் மாறி போனது. நோவா மாத்திரமே தேவனுக்கு பிரியமுள்ள ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தபடினாலே மீதி இருக்கிறவங்க எல்லாமே தேவனுக்கு பிரியமில்லாத, ஏன்னு சொன்னால் தள்ளப்பட்ட தூதர்களும் கலந்து விட்டார்கள். யாருக்குள்ள? மனுஷனுக்குள்ளாக. அதனால தேவன் சொல்றார், இனிமேல் மனுஷனோடு நான் போராடுவதில்லை, இவர்களை நான் என்ன பண்ணணும், அவர்களை அழித்து போட வேண்டும் என்று சொல்லி, நிர்மூலம் பண்ண வேண்டும் என்று சொல்லி தேவன் திட்டம் வைக்கிறார். நோவா மாத்திரம் தெரிந்து கொள்கிறார். நோவை தெரிந்து கொள்கிற நோக்கம், திட்டம், ஒரு சந்ததி பூமியிலிருந்து திரும்பமாக ஆதாமிலிருந்து வந்தது சந்ததி அழிந்து போக பண்ணுகிறதாகவும், நோவாவிலிருந்து திரும்பமாக ஒரு சந்ததி இந்த பூமியிலே பழுகி பெருக வேண்டும் என்று சொல்லி தேவன் திட்டம் வைத்த நிமித்தமாக நோவா தேவனுக்கு பிரியமாக இருந்தபடினாலே, நோவா தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தபடினாலே, அவர் சொன்ன ஒரு காரியத்தில் கூட நோவா எந்த விதத்திலும் மாற்றி செய்யவில்லை. அதான் சொல்லப்பட்டிருக்கிறது. நோவாவை பார்த்து சொல்கிறார், நீ ஒரு கொப்பேர் மரத்தை நீ என்ன பண்ணு, பேழையை உண்டு பண்ணு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. பண்ண வேண்டிய விதம் என்னவென்றால், பேழையின் நீளம் 300 முழமும் அதன் அகலம் 50 முழமும் அதன் உயரம் 30 முழமுமாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி சொன்னதே அந்த அளவின் பிரகாரமாகவே நோவா செய்து முடிக்கிறார். ஒரு ஜன்னலை மாத்திரம் உண்டு பண்ண வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு கதவை அது பக்கவாட்டில் வைக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது மாதிரி மேல் அறையிலும் கீழ் அறைகளும் 2ஆம் தட்டிலும் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் அறைகளை பண்ண வேண்டும் அதுன்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படியாக ஒவ்வொரு காரியங்களும் தேவன் சொன்ன பிரகாரமாகவே நோவா செய்து முடித்தார். அது மாத்திரமல்ல, மிக முக்கியமான ஒரு காரியம் 21ஆம் வசனத்திலே, உனக்கும் அவைகளுக்கு ஆகாரமாக சகலவித போஜன பதார்த்தங்களையும் சேர்த்து உன்னிடத்தில் வைத்துக்கொள் என்று சொன்னார். தேவன் சொன்ன காரியம், மிருகங்களுக்கும் நீ உணவை என்ன பண்ணணும், சேர்த்து வைக்கணும், உங்களுக்காகவும் உணவை சேமித்து வைக்க வேண்டும் என்று சொல்லியிருந்தார். நோவா அப்படியே செய்தான். தேவன் தனக்கு கட்டளையிட்டபடி எல்லாம் அவன் செய்து முடித்தான். தேவன் என்ன கட்டளையிட்டாரோ அத்தனையும் செய்து முடித்தார் என்று சொல்லி ஆதியாகமம் 8ஆம் அதிகாரத்திலே 13ஆம் வசனத்திலே பார்க்கும்போது, அவனுக்கு 601 வயது ஆகும் வருஷத்தில் முதல் மாதம் முதல் தேதியிலே பூமியின் மேல் இருந்த ஜலம் வற்றி போயிற்று. நோவா பேழையின் மேல் தட்டை எடுத்து பார்த்தான், பூமியின் மேல் ஜலம் இல்லாதிருந்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. 2ஆம் மாதம் 27ஆம் தேதியிலே பூமி காய்ந்திருந்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதுக்கு முன்பாக பார்க்கும் பொழுது 8ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆதியாகமம் 8ஆம் அதிகாரத்தில் 1ஆம் வசனத்தில் வாசிக்கிறேன். தேவன் நோவாவையும் அவனோடு பேழையில் இருந்த சகல காட்டு மிருகங்களையும் சகல நாட்டு மிருகங்களையும் நினைத்தருளினார். தேவன் பூமியின் மேல் காற்றை வீச பண்ணினார், அப்பொழுது ஜலம் அமர்ந்தது. பார்க்கும் பொழுது ஒரு வித்தியாசமான ஒரு காரியத்தை நம்ம பார்க்க முடியும். வெயிலினால தான், வெப்பத்தினால தான் தண்ணீர் காய்ந்து போகும் என்று, வறண்டு போகும் என்று சொல்லி நம்ம உலக பிரகாரமாக உலக ஞானத்தில் நாம் நினைக்கலாம். ஆனால் இங்கே தேவன் இங்கே சொல்கிறாரு, அப்பொழுது தேவன் ஜலத்தை என்ன பண்ணார், வற்றி போகும்படியாக காற்றை வீச பண்ணினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த காற்று யார்? அவர்தான் பரிசுத்த ஆவியானவர். எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும், வெள்ளம் போன்ற ஒரு சூழ்நிலையிலும் தேவன் கீழ்காற்றை வீசும்போது அந்த காற்றினாலே அந்த பூமியானது, அந்த ஜலமானது வற்றி போயிற்று என்று சொல்லி பார்க்கலாம். நம்முடைய வாழ்க்கையில் கூட மூழ்கி போகிற நிலைமை, நம்முடைய வாழ்க்கையில் கூட பார்க்கும் பொழுது எல்லாம் முடிந்த ஒரு நிலைமை காணப்படலாம். மூழ்கி போய் எதுவுமே இல்லை,
எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லி நினைக்கலாம். ஆனால் பரிசுத்த ஆவியானவர் நம் மீது வரும் பொழுது, நம்மை ஆளுகை செய்யும் போது, நம்மை நடத்தும் பொழுது அந்த குறைவெல்லாம் நிறைவாக்குற தேவனாய் மாற பண்ணுகிறார். அல்லேலூயா. இங்கே பார்க்கும் பொழுது 13ஆம் வசனத்தில் அவனுக்கு 601 வயது ஆகும்போது வருஷத்தில் அவனுக்கு 601 வயது ஆகும் வருஷத்தில் முதல் மாதம் முதல் தேதியில பூமியின் மேல் இருந்த ஜலம் வற்றி போயிட்டு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ ஒரு வருஷம் நோவா ஒரு வருஷம் பேழைக்குள்ள இருந்திருக்கிறான். அப்ப அந்த ஒரு வருஷத்துக்குரிய ஆகாரம் எங்கிருந்து வந்திருக்கும்? எவ்வளவுதான் அவர் ஸ்டோர் பண்ணி வச்சிருந்தாலும் அது குறைந்து கொண்டு தான் இருந்திருக்கும். அவங்களுக்கு மாத்திரம் இல்லை, அவங்க 8 பேருக்கு மாத்திரம் இல்லை, மிருகங்களுக்கும் பறவைகளுக்கும். அப்ப யோசிச்சு பாருங்க, அந்த அது அவ்வளோ பெரிய கப்பலா, அவ்வளோ பெரிய பேழையாது, அதற்குள்ள அவ்வளோ காரியங்களும், அவர்களும் மிருகங்களும் மிருக ஜீவன்களும் இருக்குது, பறவைகளும் இருக்கிறது, எல்லாமே சுத்தமான மிருகங்களும் பறவைகளும் எல்லாமே அது உள்ளார இருக்கு. இவர்களுக்கெல்லாம் ஒரு வருஷத்திற்குரிய தேவையான அந்த உணவு பதார்த்தங்கள் கெட்டு போகாதபடிக்கு, அவர்களுக்கு தேவையான எந்த குறைவும் இல்லாதபடி ஒரு வருஷம் தேவன் அவர்களை போஷித்திருக்கிறார். அதுதான் சொல்ல முடியும். ஆனால் தேவன் சொன்ன காரியம் அதற்கு கீழ்ப்படிந்தார். உணவு எதுவுமே எடுக்காதபடி போய் நோவா வந்து உட்கார்ந்துருந்தார்னா, உள்ளார போய் உட்கார்ந்துருந்தா கண்டிப்பாக என்ன இருக்கு? உணவு இருந்திருக்காது. எதை இருக்குதோ அது குறைவாக இருக்கலாம், ஆனால் அந்த குறைவை நிறைவாக்க தேவன் விரும்புகிறார். அல்லேலூயா. அவள் ஜீவனோடு பாதுகாத்தார். இன்றைக்கு நாம் நினைக்கிறோம் ஒன்றுமே இல்லாத போது தான் தேவன் அற்புதம் செய்கிறார் அப்படின்னு சொல்றா. ஆனால் அப்படி அல்ல. நம்மிடத்துல குறைகிற பொழுது, அதில் நாம் உண்மையாக இருக்கும் பொழுது, தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியும் போது தான் அதை நிறைவாக்குகிறார். சாரிபாத்தனுடைய விதவினுடைய வீட்டில் பார்க்கும் பொழுது, தான் மகனும் தானும் சாப்பிட்டு ஒரு நேரம் மாத்திரம்தான் அது சாப்பிட முடியும், சாப்பிட்ட பிறகு நாங்கள் மரித்து போகிறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் தேவ மனுஷன் சொல்லுகிறார், அதிலிருந்து கொஞ்சம் எனக்கு முதல் செய்து கொண்டு வா, பிற்பாடு உனக்கு நடக்க போகிற காரியம் என்னன்னா, தேசத்தில் பஞ்சம் முடிகிற வரைக்கும் நீங்கள் அப்பமும் தண்ணீரும் உங்களுக்கு நிறைவாக இருக்கும், அப்பம் உங்களுக்கு குறைந்து போகிறது இல்லை, நீங்கள் திருப்தியாக சாப்பிடுவீங்கன்னு சொல்லி எலியா தீர்க்கதரிசி சாரிபாத் விதவையை பார்த்து சொல்கிறார். நோவாவுடைய வாழ்க்கையில் கூட தேவனுக்கு கீழ்ப்படிதல் நிமித்தமாக தான் தேவன் அந்த உணவை ஒரு வருடம் அவர்கள் போஷிக்கும்படியாக தேவன் அவர்களை பாதுகாத்தார். எந்த பலவீனம் அவர்களுக்கு வரல. ஒருவேளை அந்த கப்பல் பிரயாணங்கள் எல்லாம் போகும் பொழுது பார்த்தா அந்த கடல் சுகம் வினம் இல்லாமல் போய்விடும். அந்த இயற்கை அந்த சமுத்திரத்தினுடைய அந்த தண்ணீரனுடைய அந்த காரியங்கள் நமக்கு ஒத்து போகாது, மனுஷனுக்கு ஒத்து போகாது. அநேக நாள் பிரயாணம் பண்ண முடியாது கப்பல் இல்லை. இப்படியாக பண்ணும் பொழுது அநேகர் வந்து வியாதிப்பட்டு மரித்தும் போயிருக்கிறார்கள். அவங்கள அப்படியே தூக்கி கடலில் போட்டுருவாங்க, சமுத்திரத்தில் போட்டுருவாங்க, வியாதிப்பட்டு மரித்து இருக்கிறார்கள். ஆனால் தேவன் எந்த சுகவீனங்களும் வராதபடிக்கு, எந்தவித குறைவும், உணவுக்கு எந்த குறைவும் வராதபடிக்கு, அவருடைய சரீரத்தையும் அவருடைய ஆத்மாவையும் அவருடைய ஜீவனையும் மிருகங்களுடையும் ஜீவனையும் பறவைகளுடைய ஜீவனை எல்லாவற்றையும் தேவன் பாதுகாத்தார். அந்த தண்ணீர் வற்றி போக பரிசுத்த ஆவியானவர் கீழ்காற்றாக அந்த காற்றை அனுப்பும் பொழுது அந்த தண்ணீர் எல்லாம் வற்றி போயிற்று என்று சொல்லி பார்க்கிறோம். இன்றைக்கும் வற்றி போன நம்முடைய வாழ்க்கையை பரிசுத்த ஆவியானவர் தொடும் பொழுது, பரிசுத்த ஆவியானவர் இடைப்படும் பொழுது, அது வறண்டு போன வாழ்க்கையை செழிப்பாக பயிர் நிலமாக மாற்ற விரும்புகிறார். எப்போ நான் தேவனுடைய வார்த்தைகளுக்கு உண்மையாக நாம் கீழ்ப்படியும் பொழுது. நோவாவை பாதுகாத்தது உண்மைதான். 20ஆம் வசனத்திலே பார்க்கும் பொழுது, அப்பொழுது நோவா கர்த்தருக்கு ஒரு பலிபீடம் கட்டி சுத்தமான சகல மிருகங்களிலும் சுத்தமான சகல பறவைகளிலும் சிலவற்றை தெரிந்து கொண்டு அவைகளை பலிபீடத்தின் மேல் தகன பலியாக பலியிட்டான். சுகந்த வாசனையாக கர்த்தர் முகர்ந்தார். அப்பொழுது கர்த்தர், இனி நான் மனுஷன் நிமித்தம் பூமியை சபிப்பதில்லை, மனுஷனுடைய இருதயத்தின் நினைவுகள் அவன் சிறு வயது தொடங்கி பொல்லாததாய் இருக்கிறது,
நான் இப்பொழுது செய்தது போல இனி சகல ஜீவன்களையும் நான் அங்கீகரிப்பதில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பூமியுள்ள நாளளவும் விதைப்பும் அறுப்பும் சீதமும் உஷ்ணமும் கோடைக்காலமும் மாரிக்காலமும் பகலும் இரவும் ஒளிவதில்லை என்று நம்முடைய உள்ளத்திலே சொன்னார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. 9ஆம் அதிகாரத்தில் 13ஆம் வசனத்திலே, நான் என் வில்லை மேகத்தில் வைத்தேன், அது எனக்கும் பூமிக்கும் உண்டான உடன்படிக்கைக்கு அடையாளமாய் இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நான் என் வில்லை மேகத்தில் வைத்தேன், அது எனக்கும் பூமிக்கும் உண்டான உடன்படிக்கைக்கு அடையாளமாய் இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தனக்கு உண்டானவற்றை நோவா பலிபிடத்தில் அந்த மிருகங்களில் சுத்தமான தேவனுக்கு எது பிரியமாக இருக்குமோ அதை மாத்திரம்தான் பலி செலுத்தும்படியாக தேவனிடத்திற்கு கொண்டு வந்தார். சும்மா போயிருக்கலாம், ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணியிருக்கலாம், ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்கலாம், போயிருக்கலாம். ஆனால் தேவன் அப்படி விடலை, நோவா அப்படி விடலை. தேவன் தங்களை பாதுகாத்ததுக்காக, தேவன் தங்களை போஷித்ததுக்காக, அவருக்கு நன்றி செலுத்தும் விதமாக தேவன் இந்த பெரிய அழிவிலிருந்து எல்லா ஜனத்தையும் அழித்தார், ஆனால் தங்களை மாத்திரமே பாதுகாத்தார் என்று சொல்லி நன்றி உள்ள இருதயத்தோடு தேவனுடைய சமூகத்திலே பலிபீடத்தை கட்டி அதில் சுத்தமான மிருகங்களையும் சுத்தமான பறவைகளையும் தேவனுக்கு முன்பாக பலிபீடத்தை கட்டி அதை பலி செலுத்தும் நிமித்தமாக தேவன் அதை சுகந்த வாசனையாக ஏற்றுக்கொண்டார். அதுதான் உண்மை, அதை அங்கீகரித்தார். ஒரு கீழ்ப்படிதல் ஒரு மனுஷன், தேவனுக்கு பிரியமாய் ஒரு நடக்கிற மனுஷன் தன்னை ஜீவ பலியாய் தேவனுடைய சமூகத்திலே தனக்கு ஒப்பு கொடுக்கும் பொழுது, தனக்கு உண்டானவற்றிலே முதன்மையாக எடுத்து தேவனுக்கு கொடுத்து கனப்படுத்தும் பொழுது தேவன் அவருடைய கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிக்கிறார். முதன்மையான பரிசுத்தமானதை, தேவனுக்கு பிரியமானதை நோவா பலி செலுத்தினது நிமித்தமாக தேவன் மனஸ்தாபப்படுகிறது மாத்திரமல்ல, இனிமேல் இந்த மனுஷர்களை நான் அழிக்க மாட்டேன், இப்பேற்பட்ட வெள்ளத்தின் நிமித்தமாக நான் அழிக்க மாட்டேன் என்று சொல்லி ஒரு உடன்படிக்கை தேவன் செய்கிறார். அதனால தான் அந்த வில்லை வைக்கிறார். அந்த வில்லை வானவில் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கும் வானவில்லை நம்ம பார்க்க முடியும். அது தேவனால் மனுஷனிடத்தில் உடன்படிக்கை பண்ணும்படியாக இனி அழிக்கப் போவதில்லை, எல்லா மனுஷர்களும் நான் அழிக்கப் போவதில்லை என்று சொல்லி ஒரு உடன்படிக்கை தேவன் செய்தார். நாமும் தேவனுக்கு கொடுப்பதில் நம் உண்மையாக இருக்கும் பொழுது நம்ம நினைக்கலாம், இது மனுஷனுக்கு தானே கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி சிலர் வந்து கணக்கு பார்க்குறாங்க, மனுஷருக்கு தான் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி. இல்லை, இது மனுஷருக்கு கொடுக்கல, நீங்கள் தேவனிடத்திற்கு கொடுக்குறீங்க. நீங்கள் சிறியவனுக்கு ஒரு கலசம் தண்ணீர் கொடுத்தாலும் அதோடைய பிரதிபலனை நீங்கள் அடையாமல் போவதில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவன் செய்த நன்மைக்காக, தேவன் கொடுத்திருக்கிற அவங்களுடைய ஆசீர்வாதங்களுக்காக நன்றி செலுத்தும் விதமாக நோவா அன்றைக்கு பலியிட்டார். அதை போல நாமும் தேவனுக்கு பிரியமான காரியங்களை நாம் கொடுக்கும் பொழுது தேவனுடைய உண்மையாய் ஜீவ பலியாய் நம்ம சரீரத்தை மாத்திரம் ஒப்பு கொடுக்கறது, உபவாசம் இருந்து செபிப்பது நல்லது, மற்ற காரியங்கள் எல்லாம் செய்கிறது, வேதம் வாசிக்கிறது நல்லது, எல்லாம் பண்ணுறது நல்லது. ஆனாலும் நம்ம முழுமையான ஒரு அர்ப்பணிப்போடு தேவனுடைய சமூகத்தில் நம்ம நாடி தேடி நம்ம ஜீவ பலியாய் ஒப்பு கொடுக்கும் பொழுது மாத்திரமே தேவன் அதை ஏற்றுக்கொள்கிறதா இருக்கிறார். அல்லேலூயா. உண்மையாய் கொடுக்க வேண்டும். பெரிய செல்வந்தர்கள்லாம் காணிக்க போட்டாங்க, அதையும் இயேசு கிறிஸ்து பார்த்தார். ஆனால் ஒரு ஏழை விதவை அவர்கள் படைத்ததையும் பார்த்தார், காணிக்க போட்டதையும் பார்த்தார். அப்போ சொல்கிறார், லூக்கா எழுதின சுவிசேஷத்தில் 21ஆம் அதிகாரத்தில் இப்படியாக எழுதப்பட்டிருக்கிறது. லூக்கா 21ஆம் அதிகாரம் அது சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் 1ஆம் வசனம், அவர் கண் ஏறிட்டு பார்த்தபோது, லூக்கா எழுதின சுவிசேஷம் 21ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். அவர் கண் ஏறிட்டு பார்த்தபோது ஐஸ்வர்யவான்கள் காணிக்கை பெட்டியிலே தங்கள் காணிக்கையை போடுகிறதை கண்டார். ஒரு ஏழை விதவை அதில் 2 காசை போடுகிறதையும் கண்டு, இந்த ஏழை விதவை மற்ற எல்லோரை பார்க்கிலும் அதிகமாக போட்டால் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன், அவர்கள் எல்லாரும் தங்கள் பரிபூர்ணத்திலிருந்து
கொடுத்து தேவனுக்கென்று காணிக்கை போட்டார்கள். இவளோ தன் வறுமையிலிருந்து தன் ஜீவனத்துக்கு உண்டாய் இருக்கிறதெல்லாம் போட்டு விட்டாள் என்றார். ஆமென். எவ்வளோ பெரிய அருமையான ஒரு காரியம். செல்வந்தர்கள்லாம் தங்களுக்கு உண்டான நிறைவுனாலே அவங்க என்ன பண்ணுறாங்க, காணிக்கையை செலுத்துகிறாங்க. ஆனால் தேவன் அதை பெரிதாக எண்ணமில்லை. ஆனால் அந்த ஏழை விதவை அதில் 2 காசை போடுகிறதை கண்டு என்று சொல்லப்பட்டிருக்கு. அந்த ஏழை விதவை மற்ற எல்லாரை பார்க்கலும் அதிகமாக போட்டாள். ஆமென். காணிக்கை செலுத்துகிறது விசனமாயும் அல்ல, கட்டாயமாயும் அல்ல, அவன் மனதில் நியமித்தபடி போட வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த காணிக்கை எதற்காக போடுகிறோம்? சிலர் வேண்டுதல்னு சொல்றாங்க, பரிகாரம்னு சொல்றாங்க. உலகத்தால் அதை செய்து கொண்டு இருக்கிறாங்க. பரிகாரம் செய்யணும், இந்த இத்தனை ரூபாய் காணிக்கை கொடுத்துட்டா இந்த பாவம் விமோச்சனம் போயிடும், சாபம் போயிடும். ஆனால் இங்கே அந்த உலக பிரகாரமான காரியத்தை குறித்து தேவன் இங்கே பேசவில்லை. ஆமென். இங்கே வித்தியாசமான ஒரு காரியத்தை தேவன் பேசிக்கொண்டிருக்கிறார். ஒரு மனுஷன் தனக்கு உண்டானது எல்லாவற்றையும் உண்மையாய் வந்து தேவனுடைய சமூகத்தில் படைக்கும் பொழுது அதை தேவன் விரும்புகிறார். நிறையா இருக்கும்போது கொடுக்கறது தேவன் அதை ஒரு பொருட்டாவே எண்ணலை. இல்லாத போதும் தனக்கு தான், தன்னுடைய வாழ்க்கைக்கு அதுதான் ஆதாரம், தன் வாழ்க்கைக்கு உரிய காரியம் அதுதான், தன் ஜீவனத்துக்கு தன் வாழ்க்கையை நடத்துவதற்கு அதுதான் இருக்குது, அந்த பணம் தான் இருக்குது. ஆனால் அந்த பணத்தை, அந்த காசை, இந்த 2 காசையும் கொண்டு தனக்கு இல்லைனாலும் பரவாயில்ல, நான் தேவனுக்கு கொடுக்க வேண்டும், நான் காணிக்கை செலுத்த வேண்டும் என்று சொல்லி அந்த எண்ணம், அந்த இருதயத்தின் நினைவை தேவன் பார்த்தார். அந்த எண்ணத்தை பார்த்தார். எண்ணத்தின்படி தான் வாழ்வு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம், விசனமாயும் கட்டாயம் இல்லை. கட்டாயப்படுத்தி காணிக்கையை வாங்கிறது அது பிரயோஜனம் இல்லை. உண்மையாய் உத்தமமாய் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி, தேவனுக்கு கொடுக்கணும் என்று சொல்லி உண்மையாய் நாம் கொடுக்கும் பொழுது அது தேவன் அந்த காணிக்கையை ஆசீர்வதிக்கிறார், கொடுத்தவர்களையும் ஆசீர்வதிக்கிறார். சிலர்லாம் கொடுக்கணும்னு சொல்லி கட்டாயத்தின் பேரில் கொடுக்கறது அது உண்மையான ஒரு அர்ப்பணிப்பான காணிக்கையாக இருக்காது. அது பிரயோஜனம் இல்லை. அதனால் எந்தவித ஆதாயமும் இல்லை, போடுறவங்களுக்கும் எந்தவித பிரயோஜனமும் இல்லை, வாங்குறவங்களுக்கு எந்த பிரயோஜனமும், கட்டாயப்படுத்தி வாங்கிறது யாருக்குமே பிரயோஜனம் இல்லை. அதை மனமுகந்து அது கொடுக்கும் பொழுது, மனமுகந்து ஒரு இல்லாத இடத்துல அதை நம்ம கொடுக்கும் பொழுது அது தேவன் அதை அங்கீகரிக்கிறார், அதை கூர்ந்து கவனித்து கொண்டிருக்கிறார். இந்த ஏழை விதவை தனக்கு உண்டானது எல்லாவற்றையும் தேவனுடைய சமூகத்தில் கொண்டு காணிக்கையாக செலுத்தினார் சொல்லப்பட்டிருக்கிறது. அது சொல்லப்பட்டிருக்கு, நீங்கள் அப்பத்துக்கு எண்ணத்தை உண்போம், எண்ணத்தை குடிப்போம் அப்படின்னு சொல்லி கவலைப்படாத. ஒரு கவலைப்படுகிறதுனால ஒரு மூலம் கூட்டவும் முடியாது, குறைக்கவும் முடியாதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. நாம் எண்ணத்தை உண்போம், எண்ணத்தை குடிப்போம்னு சொல்லி நினைக்காது, அதை பற்றி நினைக்காது. அன்றன்றுள்ள ஆகாரத்தை எங்களுக்கு தாங்க, அதை பற்றி நினைக்கணும் அவசியமே இல்லை. நமக்கு என்ன சாப்பிடுவோம், எண்ணத்தை உடுத்துறது, காட்டு புஷ்பத்தை பாருங்க, எவ்வளவு அழகாக நான் உடுத்தி வைத்திருக்கிறேன். இந்த பறவையை பாருங்க, எப்படியாக அது விதைக்கிறதும் இல்லை, அறுக்கிறதும் இல்லை, ஆனால் பரமபிதாவாகிய நான் அதை போஷித்து கொண்டிருக்கிறேன். ஆமென். ஆனால் ஏன் இந்த காரியத்தை செய்யணும்? நாமும் உண்மையாக இருக்கும் பொழுது இதை குறித்து அஞ்ஞானிகள் நாடி தேடுகிறது போல நீங்கள் போக வேண்டாம். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள், அப்பொழுது இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் எண்ணத்தை உண்போம், எண்ணத்தை குடிக்கிறது, எண்ணத்தை சாப்பிட்றது, எப்படி இருக்குதுன்னு சொல்லி நீ கவலைப்படாத. அதன் பாடுகள் அதனோடு போகட்டும். நீ கர்த்தர் மேல் நம்பிக்கையாக இருந்து அவரை நீ சார்ந்திருக்கும் பொழுது எப்படியாக நோவாவையும் அந்த குடும்பத்தாரையும் பாதுகாத்தாரோ அதை போல உங்களையும் என்னையும் பாதுகாக்க வல்லமுள்ளவராய் இருக்கிறார். போஷிக்க முடியும் அவரால். ஒரு வருஷம் அவர்கள் பிழைக்குள்ள இருக்கும் பொழுதே நோவாவை போஷித்த தேவன், மிருகங்களையும் பறவைகளையும் போஷித்த தேவன் இன்றைக்கும் ஜீவனுள்ளவரால் நம்மையும் போஷிக்க வல்லமுள்ளவராய் இருக்கிறார். உன் குறைவை நிறைவாக்க தேவன் விரும்புகிறார். கவலைப்படுகிறதுனாலே ஒரு மூலம் கூட்டவும் முடியாது, குறைக்கவும் முடியாது. தேவன் நம்முடைய காரியங்களை பரலோகத்தின் பொக்கிஷாலைகளை திறந்து இடம் கொள்ளாமல் போக மட்டும் தேவன் நம்மை ஆசீர்வதிக்க வல்லமுள்ளவராய் இருக்கிறார். அல்லேலூயா. தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற சுகத்திற்காகவும் பலத்திற்காகவும் நன்மைக்காகவும் ஆசீர்வாதத்துக்காகவும் நன்றி செலுத்தும் விதமாக முழுமையாக நாம் அர்ப்பணிக்க வேண்டும். நம்முடைய சரீரத்தை ஒப்புக் கொடுக்கிறது மாத்திரமல்ல, நம்முடைய பொருளால், நம்முடைய வருமானத்திலிருந்து தேவனுடைய சமூகத்தில் நம் உண்மையாய், நம் உத்தமமாய்
மனமோந்து அந்த காணிக்கை நாம் செலுத்தும் போது தேவன் அந்த காணிக்கையை அங்கீகரிக்கிறார். கொடுத்தவர்களுக்கும் அது ஆசீர்வாதமாக இருக்கும், கொடுக்கிறவர்களுக்கும் அது ஆசீர்வாதமாக இருக்கும். என்று சொன்னால் எதற்காக தேவனுடைய சமூகத்தில் நம்ம காணிக்கையை படைக்கிறோம் என்று சொன்னால், தேவன் நம்மை நன்மையாக நம்மை பாதுகாத்து, நம்மை போஷித்து, நம்மை பராமரித்து, சகல வீண் செலவுக்கு விலக்கி பாதுகாத்து, சகல கொள்ளை நோய்களுக்கும் வாதைகளுக்கும் நம்மை விலக்கி பாதுகாத்து வழிநடத்தி நல்ல சுகத்தையும் பலத்தையும் ஜீவனையும் கொடுத்ததுனாலே தேவனுக்கு நன்றி செலுத்தும் விதமாக நாம் ஜீவ பலியாக நாம் ஒப்பு கொடுக்கறது மாத்திரமல்ல, நம்மை அர்ப்பணிக்கிறது மாத்திரமல்ல, நம்ம காணிக்கைகளாலும் பொருளாலும் தேவனை நாம் மகிமைப்படுத்தும் போது, கொடுக்கும் பொழுது அது ஆசீர்வாதமாக இருக்கும், நன்மையாக இருக்கும். நோவா முதலாவது தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்த நிமித்தமாக கிருபை கிடைத்தது மாத்திரமல்ல, அவரும் அவர் குடும்பமும் பாதுகாக்கப்பட்டார்கள். அதை போல நோவா காலத்திலும் மனுஷகுமாரனுடைய காலத்திலும் நடக்கிறது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். மனுஷகுமாரனுடைய காலத்திற்கு பிறகாக, இயேசு கிறிஸ்துனுடைய காலத்திற்கு பிறகாக இப்போ நடத்தி கொண்டிருக்கிற காரியங்களை நாம் செய்தித்தாள்கள் மூலமாகவும் இன்னும் பல செய்திகளிலும் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம், கேட்டுக்கொண்டிருக்கிறோம். நம்முடைய தேசத்திலையும் நடந்து கொண்டிருக்கிறது. பார்க்கும் பொழுது சீனாவில் பயங்கரமான வெள்ளங்கள் ஏற்பட்டிருக்கிறது. அதை போல பல இடங்களிலே போர் மூலக்கூடிய சூழ்நிலை, இப்படியாக பயங்கரமான உலகத்திலே நடக்கிற செய்திகளை நாம் பார்க்கும் பொழுது தேவனுடைய வருகை மிக சமீபம் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். இதன் மத்தியிலே தேவன் தம்முடைய பிள்ளைகளை பாதுகாக்கிறார், போஷிக்கிறார். அவருடைய ஜீவனுக்கு எந்தவித ஆபத்தும் நேரிடாதபடிக்கு, அவருடைய ஆத்மாவுக்கு எந்த தீங்கும் ஏற்படாதபடிக்கு தேவன் தம்முடைய பிள்ளைகளை பாதுகாத்து கொண்டு வருகிறார். அதனால் இந்த வசனங்களை நான் வாசித்தேன். நீங்கள் முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள், அப்பொழுது இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். நீங்கள் அஞ்ஞானிகளைப் போல, உலகத்தாரைப் போல உங்களுடைய தேவைகளுக்காக உலகத்தில் காரியங்களை இங்கே தேட வேணாம், பரலோகத்திற்குரிய காரியங்களை நீ தேடுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உங்களுடைய ஆத்துமா தேவனுடைய சமூகத்தில் இளைப்பாற வேண்டும் என்று சொன்னால், உங்களுடைய ஆத்துமா தேவனுடைய சமூகத்திற்கு போக வேண்டும் என்று சொன்னால், தேவனுடைய வருகையிலே எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும் என்று சொன்னால், மறுரூபமாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், கட்டாயம் தேவனுடைய திட்டங்களுக்கும் தீர்மானங்களுக்கும் நாம் ஒப்புக் கொடுக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அவருடைய வார்த்தைகளுக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும். அவருடைய சித்தத்திற்கு நாம் ஒப்புக் கொடுக்கும் பொழுது தேவன் நம்மை பரிபூர்ணமாய் ஆசீர்வதிக்க முடியும், நம்மை பாதுகாக்க முடியும், போஷிக்க முடியும். தேவ கிருபை நம்மை ஆளுகை செய்யும். பரிசுத்த ஆவியானவர் நம்மை சகல சத்தியத்திற்குள்ளும் சகல நல்ல வழிகளிலும் தேவன் நம்மை நடத்த வல்லமுள்ளவராக இருக்கிறார், போதுமானவராக இருக்கிறார். குறைவானது நீங்கும். எப்போனா பரிசுத்த ஆவியானவர் அந்த இடத்துல வரும் பொழுது, பரிசுத்த ஆவியானவர் இந்த ஜீவனுள்ள ஆலயத்தை அபிஷேகிக்கும் பொழுது குறைவானது எல்லாம் நிறைவாய் மாறி போகும், சம்பூர்ணமாய் மாறும், மறுரூபமாக்கப்பட முடியும். இந்த உலகத்திலிருந்து தேவனுடைய சமூகத்திற்கு போவதற்கு நாம் ஆயத்தமாக இருப்பதற்கு எப்பொழுதும் விழிப்புடன் நாம் காத்திருப்பது மிக அவசியமாக இருக்கிறது. கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். பரிசுத்தமும் கனம் நிறைந்த எங்கள் பரலோக பிதாவே, அருமையான நாளுக்கு நமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களை வெறுமையாக தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த வார்த்தைகளை நாங்கள் தியானித்தோம். நோவாவுடைய காலத்தில் நடந்தது போல இன்றைக்கும் நடந்து கொண்டிருக்கிறது. அதன் மற்றும் தேவரீர் நீர் எங்களை பாதுகாத்து கொண்டிருக்கிறீங்க, எங்களை போஷித்து கொண்டிருக்கிறீங்க, எங்களை தேவைகளை எல்லாவற்றையும் சாதித்து கொண்டிருக்கிறீங்க. அதற்காக நமக்கு நன்றி செலுத்துகிறோம். மற்றும் ஜீவன் தந்து பலம் சுகம் தந்து எங்களை வழிநடத்தி எங்களை பாதுகாப்பதற்காக நமக்கு ஸ்தோத்திரம். எங்களை போக்கிலும் வரத்திலும் எங்கள் கையின் பிரயாசங்களிலும் ஆண்டவரே எங்களை குறைவெல்லாம் நிறைவாக்கும்படியாக பரிசுத்த ஆவியானவரே எங்கள் குடும்பத்திலே நீர் தங்கி தாவரைக்கும்படியாக, எங்கள் மற்ற நிராசைவாடும்படியாக, உலர்ந்து போன வாழ்க்கையை ஆண்டவரே உயிர்ப்பிக்கும்படியாக, வனாந்தரமான வாழ்க்கையை செழிக்கும்படியாக, சகலவித
நன்மையினால கிருபையினாலும் எங்களுடைய வாழ்க்கையை நிரப்பும்படியாக உங்களுடைய சமூகத்தில் அர்ப்பணிக்கிறேன். வாரம் தூய ஆவியானவரே, எங்கள் மத்தியில் நீர் கிரியை செய்ய உங்களுடைய சித்தம் எங்களுடைய வாழ்க்கையில் நிறைவேறத்தக்க உங்களுடைய கரத்தில் எங்களை அர்ப்பணிக்கிறோம், எங்களை தாழ்த்துக்கிறோம். தேவநாம மாத்திரம் மயம் புரட்டும். இந்த நாள் ஆண்டவரே எங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக எங்களுக்கு மாற்றி தந்ததுக்கு நமக்கு ஸ்தோத்திரம். தேவரீர் உங்களுடைய கரத்தில் எங்களை அர்ப்பணிக்கிறோம், தாழ்த்துக்கிறோம். இந்த சித்தம் மாத்திரம் எங்களுடைய வாழ்க்கையில் நிறைவேறும்படியாய் இந்த வருகைக்கு நாங்கள் ஆயத்தமுள்ளவர்களாக விழிப்புடன் காத்திருக்க எங்களுக்கு கிருபை பாராட்டுங்க. சிறியோர் பெரியோர் ஒவ்வொருவரின் தனித்தனியாக பேரான ஆசிரியர் சகல பாதைகளுக்கும் கொள்ளை நோய்களுக்கும் உலகத்தினுடைய சகல பாடுகளுக்கு விலக்கி பாதுகாத்து வழிநடத்தி எங்களை மேன்மையாக வைக்கும் நம்முடைய பொறுப்பாற்றல் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் வேண்டிக் கொடுக்கிற நல்ல பிதாவே, என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி, என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல வாரனும் மறவாதே. ஆமென். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக.